Hi guys, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு மருத்துவ குணமுள்ள தூதுவளை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது எப்படியாப்பட்ட நெஞ்சு சளியாக இருந்தாலும் உடனே போயிடும். கண்டிப்பாக இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையானது 2 தக்காளி, கொஞ்சம் புளி, இதிலே மஞ்சத்தூள், உப்பு போட்டு வச்சுருக்கேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், பச்சை மிளகா, ஒரு 7-8 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். அது கூடவே தூதுவளை இந்த மாதிரி எடுத்து முள்ளெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நான் அந்த தூதுவளை க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ணும். ஏன்னா ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். அதனால் நம்ம சிசரில் தான் அந்த தூதுவளை எடுத்து கட் பண்ண முடியும். இந்த தூதுவளை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இல்லைன்னா கீரை கொண்டு வரவங்கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு அந்த மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். மிளகு 2 ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ரசப்பொடி இருந்தால் கூட ரசப்பொடி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் மிளகு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு போட்டுக்கோங்க. நீங்கள் வாங்க இப்போ அதை ரசம் தாளித்து எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடவே நம்ம தட்டி வச்சிருந்த பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டு எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த மிளகு சீரகத்தையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி, கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தக்காளி, புளி, மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம கரைச்சி எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 1/2 கிளாஸ் மறுபடியும் ஊற்றுறேன். நான் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணுறேன். சாம்பார் பொடி ஆட் பண்ணிங்கன்னா ரசம் வேறு லெவலில் இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட இப்போ நம்ம தூதுவளை எடுத்து இதில் இடித்து சேர்த்திக்கலாம். நீங்கள் மிக்சியில் சேர்த்துனாலும் சேர்த்திக்கலாம். இல்லை இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்திருந்தால் இடித்து கூட சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் எடுத்து நம்ம ரசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி வர வரைக்கும். இது கூட நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படியாப்பட்ட சளியாக இருந்தாலும் கண்டிப்பாக போயிடும். ஒரு தொடர்ந்து 3 நாள் இந்த ரசம் குடிங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நெஞ்சு சளி எப்படியாப்பட்டதாக இருந்தாலும் அப்படியே அடிச்சுட்டு வெளியில் வந்துடும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம உங்களுக்கும் கிடச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த கீரை வாங்கி செய்யுங்க. இல்லைன்னா வீட்டுக்கிட்ட நியர்பையில் யாராவது கீரைக்காரமாக கொண்டு வர மாதிரி இருந்தால் நீங்களும் வாங்கி செய்யுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.